hello, vanakkam and welcome back to PLS Super Bazar. நம்ம PLS Super Bazar வந்து கோயம்புத்தூர்ல சிவானந்தா காலனில இருந்து சாய்பாபா காலனி போற ரூட்ல புது பாலம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலே லொகேட் ஆயிருக்குங்க. இன்னைக்கு நம்ம PLS Super Bazarல ஒரு சூப்பரான டேபிள் டாப் வெட் கிரைண்டர் ஆஃபர் தாங்க பார்க்க போறோம். அதுவும் நம்ம பிரஸ்டீஜ் பிராண்டோட டேபிள் டாப் வெட் கிரைண்டர் ஆஃபர் தாங்க. ஸோ நம்ம வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன மாதிரி ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம், என்னென்ன கோம்போ கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுறோம் ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஸோ வாங்க அந்த அருமையான ஆஃபர் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பிரஸ்டீஜ் பிராண்டுடைய ஒரு டேபிள் டாப் வெட் கிரைண்டர் தாங்க ஆஃபர் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்ஷ்மி டேபிள் டாப் வெட் கிரைண்டர் ஆஃபர் கொடுத்துருந்தோம். அது எங்களுக்கு செம்ம ஹிட்டாக இருந்ததுங்க. பட் எங்கள் கிட்டக்க லிமிட்டட் ஸ்டாக் இருந்ததுனால நிறைய பேருக்கு எங்களுக்கு சப்ளை கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. பட் இருந்தாலும் நிறைய பேர் எங்கள் கிட்டக்க வந்து கிரைண்டர் ஆஃபர் போடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பிரஸ்டீஜ் பிராண்டுடைய ஒரு கிரைண்டர் கோம்போ ஆஃபர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆஃபரும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக் தான் எங்கள் கிட்டக்க இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணவங்க கூட இந்த டைம் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் கிரைண்டரில் இருக்குது, என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம பிரஸ்டீஜ் பிராண்டுடைய ஒரு ஸ்வெட்ச் மாடலில் உள்ள ஒரு கேஸ் ஸ்டவ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அவ்வளோ சூப்பரான ஒரு கேஸ் ஸ்டவ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஈஸி லிஃப்ட் அண்ட் க்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த கேஸ் ஸ்டவ் ஓடுது. நீங்கள் ஜஸ்ட் இப்படி லிஃப்ட் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே சுலபம் தாங்க. இது வந்து நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் கேஸ் ஸ்டவ் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த ஆஃபர் லான்ச் ஆனதுக்கப்புறமா இதையும் பார்த்துட்டு நீங்கள் எந்த கேஸ் ஸ்டவ் வேணுமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த பிரஸ்டீஜ் பிராண்டுடைய ஸ்வெட்ச் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பர்னர், 2 பர்னர் ப்ளஸ் 4 பர்னர் கேஸ் ஸ்டவ், இந்த 3 டிஃப்ரெண்ட் சைஸஸ்லேயும் உங்களுக்கு வந்து கேஸ் ஸ்டவ் இருக்குங்க. ஸோ கூடிய சீக்கிரமாகவே ஒரு ஸ்பெஷலான ஆஃபரில் நம்ம PLS சூப்பர் பஸாரில் இந்த கேஸ் ஸ்டவ் ஆஃபர் லான்ச் ஆக போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பிரஸ்டீஜ் பிராண்டுடைய டேபிள் டாப் வெட் கிரைண்டர் தாங்க இது. ஸோ இதோட மாடல் வந்து பிரஸ்டீஜ் வெட் கிரைண்டர் 07 அப்படின்னு சொல்லிட்டு மாடலுங்க இது. இதில் வந்து உங்களுக்கு 2 கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஆரஞ்ச் வித் டார்க் ஆஷ் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம கிச்சன்லலாம் வைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோ அட்ராக்டிவாக நம்ம கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதோட ட்ரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ட்ரம் தாங்க இது. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க இந்த 2 லிட்டரில் வந்து எவ்வளோ அரிசி போட்டு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதில் வந்து நீங்கள் 1லேருந்து 1.25 கிலோ வரைக்கும் நீங்கள் வந்து அரிசி அரைச்சிக்கலாம். இதுவே உளுந்து போடுறீங்க அப்படின்னா 250லேருந்து 300 கிராம் வரைக்கும் நீங்கள் வந்து உளுந்து இதில் அரைச்சிக்கலாங்க. இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டியோடு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து சப்பாத்தி மாவும் பிசைஞ்சிக்கலாம், ப்ளஸ் தேங்காவும் நீங்கள் வந்து இந்த கிரைண்டரில் துருவிக்கலாங்க. ஸோ சப்பாத்தி மாவு இதில் எப்படி பிசையணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கல்லை நீங்கள் வந்து எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த கல்லை நம்ம வந்து இதில் ரிமூவ் பண்ணணும். ஸோ கல்லே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா வெயிட்டாகவும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஃபினிஷிங்கும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ நமக்கு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவும் நமக்கு வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி கொடுத்துரும் இதில். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு ஆட்டா நீட் பண்ணுறதை வந்து இப்படி ஜஸ்ட்டு உள்ளே வச்சுட்டு இதை லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு ப்ளஸ் உப்பு தண்ணி எது வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சப்பாத்தி மாவு வந்து இப்படி தாங்க நம்ம வந்து லாக் பண்ணி இப்படி தான் நம்ம வந்து பிசைஞ்சுக்கணும். ஸோ இதுவே நீங்கள் வந்து தேங்காய் துருவுறீங்க அப்படின்னா அதே மாதிரி நீங்கள் வந்து கல்லை ரிமூவ் பண்ணிடணும். ஸோ நீங்கள் எதுவுமே இல்லாமல் கல்லெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் துருவுறதை வந்து இது மேலே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஜஸ்ட் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் ஈஸியாக இதில் வந்து தேங்காய் வச்சு நீங்கள் வந்து துருவிக்கலாம். இதுலேயே உங்களுக்கு வந்து தேங்காய் விழுந்துக்கிறோம். நீங்கள் அப்படியே நீங்கள் இந்த தேங்காய் துருவுறதை எடுத்துகிட்டு கல் போட்டு நீங்கள் சட்னிக்கும் நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். ப்ளஸ் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 200 வாட்ஸில் உள்ள கிரைண்டர் தாங்க இது. உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் மோட்டர் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. ஆன்சைட் சர்வீஸ் தாங்க, வீட்டுக்கே வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்தியாவில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தீங்கன்னாலும் பாக்ஸ்லேயே உங்களுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துட்றாங்க. அந்த டோல் ஃப்ரீக்கு கால் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஸோ இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 விதமான ஒரு கோம்போ ஆஃபர் நாங்கள் வந்து கொடுக்குறோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்க்க போகிற கோம்போ ஆஃபர் என்னன்னு பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெஸ்டீஜ் பிராண்டுடைய ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதோட மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா PIC 20 அப்படின்னு சொல்லிட்டு மாடல் தான் இது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 1200 வாட்ஸில் நாங்கள் கொடுத்துட்ருந்தோம். பட் இந்த இண்டக்ஷன் வந்து 1600 வாட்ஸில் உள்ள ஒரு இண்டக்ஷன் தாங்க இது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆன் டைம் ஆஃப் டைம் செட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு வந்து ப்ரெஷர் குக்கர், கறி நீங்கள் வைக்கிறீங்க, ப்ளஸ் இட்லி பாட், இது எல்லா ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நீங்கள் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் இதில் எது வேணுமோ நீங்கள் வந்து ஆப்ஷன் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இன்க்ரீஸ் டிக்ரீஸும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் வாரண்டியும் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இதுக்கும் வந்து நீங்கள் பாக்ஸில் டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. டோல் ஃப்ரீ கால் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த இண்டக்ஷன் கூடவே ஒரு சூப்பரான ஒரு குழிப்பணியார கல் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஐடியல் பிராண்டுடைய 7 குழியில் உள்ள ஒரு குழிப்பணியார கல் தாங்க. இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது வந்து கேஸ் ஸ்டவ்வில் வைக்கிற மாதிரி ஒரு குழிப்பணியார கல்லாக இருக்கும். பட் ஆனால் இந்த குழிப்பணியார கல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் ஸ்டவ்லையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மல்டி பர்பஸான ஒரு 7 குழியில் உள்ள ஐடியல் பிராண்டுடைய ஒரு குழிப்பணியார கல் தாங்க இது. ஸோ ஃபர்ஸ்ட்டு காம்போ பேக்கில் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரெஸ்டீஜ் பிராண்டுடைய ஒரு டேபிள் டாப் வெட் கிரைண்டர், நம்ம ப்ரெஸ்டீஜ் பிராண்டுடைய ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ், ப்ளஸ் ஐடியல் பிராண்டுடைய ஒரு இண்டக்ஷன் பேஸில் உள்ள ஒரு குழிப்பணியார கல் உங்களுக்கு வந்துடுதுங்க. ஸோ அதே செகண்ட் கோம்போ பேக்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே நம்ம ப்ரெஸ்டீஜ் பிராண்டுடைய ஒரு கிரைண்டர் உங்களுக்கு வந்துடுது. ஸோ இப்போ நமக்கு வந்து குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஹாட் வாட்டரில் தான் மோஸ்ட்டாக எல்லாருமே நம்ம வந்து குளிப்போம். ஸோ அப்போ வந்து நமக்கு இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தாங்க இருக்கும். இதை வந்து நீங்கள் கிச்சன்லேயும் நீங்கள் வச்சு மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் நீங்கள் பாத்ரூம்லேயும் நீங்கள் வந்து மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹாட் வாட்டர் எந்த இடத்துக்கு வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் இதை மாட்டி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் ஜஸ்ட்டு ஆணி அடித்து மாட்டினீங்கன்னா போதும், நீங்கள் உங்கள் டேப்பில் கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுவுமே வாங்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. இவங்களே உங்களுக்கு டியூப் கொடுத்துடுறாங்க, ப்ளஸ் ஆணி டேப் எல்லாமே இவங்களே ப்ரொவைட் பண்ணிடலாங்க. நீங்கள் அடித்து மட்டும் நீங்கள் மாட்டிக்கிட்டிங்கன்னா போதும். ப்ளஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன் ஆஃப் ஸ்விட்ச் ஒன்று கொடுத்துடுறாங்க. ப்ளஸ் ட்ரிப்பருக்கான ஒரு ட்ரிப்பர் ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ இதோட டெமோ கூட ஆல்ரெடி நாங்கள் வந்து வீடியோ போட்டிருக்கோம் இதை பற்றி. அதோட லிங்க் கூட உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ப்ரொவைட் பண்ணிடுறேன். ஸோ இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் வாரண்ட்டி இருக்குங்க. ஸோ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நான்ஸ்டிக் தோசை தவா தாங்க நாங்கள் உங்களுக்கு தரோம். ஸோ இது வந்து நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் மட்டும்தான் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த தோசை தவா உங்களுக்கு நாங்கள் ஒன்று ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ செகண்ட் கோம்போ பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம ப்ரெஸ்டீஜ் பிராண்டுடைய ஒரு டேபிள் டாப் வெட் கிரைண்டர், ப்ளஸ் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் ஒன்று, ப்ளஸ் ஒரு தோசை தவா ஒன்று, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் கோம்போ பேக்கில் வந்துடுங்க. ஸோ இந்த கோம்போ பேக்கோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 9750 ரூபாங்க. ஆனால் நம்ம PLS சூப்பர் பஸாரில் இப்போ ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 5750 ரூபா மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ப்ளஸ் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸும் நம்ம தமிழ்நாட்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. பொருள் கைக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். அந்த ஃபெசிலிட்டிஸ் கூட நம்ம PLS சூப்பர் பஸாரில் உங்களுக்காகவே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கோம்போ பேக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிவிடுங்க. நான் உங்களுக்கு இன்னொரு தடவை ஃபர்ஸ்ட் கோம்போ என்ன, செகண்ட் கோம்போ என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கோம்போ பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்டீஜ் பிராண்டோடைய ஒரு டேபிள் டாப் வெட் கிரைண்டர் வந்துடும். அப்புறம் ப்ரெஸ்டீஜ் பிராண்டோடைய ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் உங்களுக்கு ஒன்று வரும். ப்ளஸ் ஒரு ஐடியல் பிராண்டுடைய இண்டக்ஷன் பேஸில் உள்ள ஒரு 7 குழி உள்ள ஒரு குழிப்பணியார கல், இது மூணுமே பார்த்திங்க அப்படின்னா கோம்போ 1ங்க. இதுவே கோம்போ 2ல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேபிள் டாப் ப்ரெஸ்டீஜ் பிராண்டுடைய வெட் கிரைண்டர் ஒன்று, ப்ளஸ் ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் ஒன்று உங்களுக்கு வந்துடும், ப்ளஸ் ஒரு நான்ஸ்டிக் தோசை தவா உங்களுக்கு ஒன்று கொடுத்துட்றோம். ஸோ இந்த கோம்போ பேக்கை நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் வெப்சைட் லிங்க் மூலியமாகவும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒருவேளை லிங்க் மூலியமாக ஆர்டர் பண்ண தெரியல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களோட நேம், ஃபுல் அட்ரஸ், பின்கோட் ப்ளஸ் கரெக்டான ஃபோன் நம்பர், உங்களுக்கு கோம்போ 1 வேணுமா இல்லை கோம்போ 2 வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் எங்களுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் ஆர்டர் எடுத்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம கடைக்கு நேரடியாக வந்து இந்த
ஆஃபரை வாங்குகிற கஸ்டமர் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இப்போ நியூவாக லான்ச் ஆகிருக்கிற ஒரு சாப்பிங் போர்டு உங்களுக்கு ஒன்று ஃப்ரீயாக கிடைக்குதுங்க. இந்த சாப்பிங் போர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுலேயே நீங்கள் வந்து சாப்பிங் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நீங்கள் இந்த மாதிரி உள்ளே வந்து நீங்கள் இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் சாப் பண்ண அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வாஷும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இது ஃபுல்லாக இந்த மாதிரி பேஸ்கெட்டாக ஆனதுக்கப்புறமா இதில் நீங்கள் உங்கள் வெஜிடபிள்ஸோ ஃப்ரூட்ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வச்சு இந்த வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு ஒரு நாப் மாதிரி கொடுத்துக்குறாங்க. அதை நீங்கள் எடுத்துட்டிங்க அப்படின்னா இது வழியாக உங்களுக்கு தண்ணி எல்லாமே வெளியே வந்துடுங்க. ஸோ நீங்கள் வந்து இது ஒரு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வாஷ் பண்ணுற ட்ரேவாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். ப்ளஸ் சாப்பிங் பண்ணி அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது அப்படியே நீங்கள் ஃபோல்டும் ஈஸியாக நீங்கள் பண்ணி ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸும் ரொம்பவே சேவ் ஆகும். நீங்கள் எந்த இடத்துலையா நீங்கள் கார்னரில் கூட நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் வேணுங்கும் போது எடுத்து கட் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். ஸோ இந்த சாப்பிங் போர்டு உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக தரோம். ஒன்று இந்த சாப்பிங் போர்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஒருவேளை எனக்கு இது வேண்டாமா அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வந்து ஒரு சூப்பரான நைஃப் செட் ப்ளஸ் ஒரு சாப்பிங் போர்டோடு நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 நைஃப் கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் ஒரு பெரிய சிசர் ப்ளஸ் ஒரு பீலர், 2 பக்கமுமே பீல் பண்ணுற மாதிரி ஒரு பீலர் வந்து உங்களுக்கு வந்துடுது. ப்ளஸ் ஒரு போர்டு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த செட்டும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒன்று இந்த செட் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த செட் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த 2த்தில் ஏதாவது ஒரு செட் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கு நேரடியாக இந்த கோம்போ பேக்கை வந்து வாங்குகிற கஸ்டமர் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 செட்டில் ஏதாவது ஒரு செட் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் காட்டும். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஆஃபரோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அண்டில் தட் டாடா பை.